ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ லதா கிருஷ் சேனலுக்காக ஹையர் ஃப்ரிட்ஜை வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். இதுதான், ஆனால் பார்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா இதில் 4 ஸ்டார் இருக்குது. இது வந்து பவர் சேவிங்ஸ் கைடு இருக்குது. இதில் 4 ஸ்டாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து எலக்ட்ரிசிட்டி கன்சப்ஷன் வந்து 128 ஸ்டார் யூனிட்ஸ் per இயருக்கு 128 தான் வரும் போட்டிருக்கு. இதோட கலர் பார்த்தீங்கன்னா பிளாக் கலர், ஃபுல் கிளாஸ் டோர். இது வேர்ல்ட் நம்பர் 1 ரெஃப்ரிஜரேஷன். பார்த்தீங்கன்னா எனர்ஜி சேவிங்ஸ் அப் டு 10,800. 1 hour ஐசிங் டெக்னாலஜி இருக்குது. இதில் கெட் ஐஸ் க்யூப்ஸ் ரெடி ஜஸ்ட் இன் an hour. ஸ்டெபிளைசர் ஃப்ரீ ஆப்ரேஷன் 135-290 வாட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கனெக்ட் ஹோம் இன்வெர்ட்டர் இதில் இருக்குது. 10 years வாரண்டியும் இருக்குது இதில். இது பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி நான் காட்டுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா எக்ஸ் வைக்கிறதுக்கு ஒரு ட்ரே கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து கர்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஐஸ் க்யூப் வைக்கிற ட்ரே. இது வந்து நீங்கள் உள்ளே தான் வைக்கணும் ஃப்ரீசரில். வெஜிடபிள்ஸ், அதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரே டொமேட்டோஸ்லாம் வச்சுருக்கோம். ஃப்ளார்ஸ் வச்சுருக்கோம், ஒரு கவரில் போட்டு ஃப்ளார்ஸ். கொஞ்சம் மாவு இதில் ஊற்றி வச்சுருக்கோம். கீழே பார்த்தீங்கன்னா வெஜிடபிள்ஸ் ட்ரே, இன்னும் ஒன்றும் வைக்கலை. சைடில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ட்ரே இருக்குது, இங்கே ஒரு ட்ரே இருக்குது, ஸ்மால் ட்ரே. இதில் வந்து மசாலா ஐட்டம்ஸ்லாம் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கீழே பார்த்தீங்கன்னா டப்பாவில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி 3 டப்பா, அதுக்கு மேலே இங்கே ஒரு டப்பா வைக்கிற அளவுக்கு ஸ்பேஸ் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்மால் ட்ரே இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைடில் டோருக்கு கீழே பார்த்தீங்கன்னா இன்னொரு ட்ரேவும் இருக்குது. இதோட வாரண்டின்னு பார்த்தீங்கன்னா 10 years வாரண்டி கொடுத்துருக்காங்க. இந்த ஃப்ரிட்ஜ் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. அட்வான்ஸ் மாடல் தான். இப்போ லேட்டஸ்ட் மாடல் இது. உங்களுக்கு அப்படியே வீடு, இந்த ரூமே பார்த்தீங்கன்னா டெக்கரேஷனாக இருக்கும். பிளேஸும் வந்து உங்களுக்கு சேவாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்களும் இந்த மாதிரி செலக்ட் பண்ணி வீட்டுக்கு பொருள் வந்து வாங்கணுன்னா இந்த மாதிரி அழகாக பிளேஸ் வந்து உங்களுக்கு சேவாக இருக்கிற மாதிரி தான் பொருள் வாங்கணும். எப்போவுமே நான் வந்து நிறைய ஐட்டம்ஸ் வந்து வாங்க மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் இருக்கிற ஐட்டம்ஸே கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டோர் பண்ணி, அதாவது நிறைய வந்து திங்ஸ்லாம் நிறைய நம்ம வச்சுருந்தோன்னா வீடு வந்து ரொம்ப, கிச்சனே பார்த்திங்கன்னா ரொம்ப நிறைய திங்ஸ் இருக்க மாதிரி இருக்கும். இதே வந்து நீங்கள் வெசல்ஸ்லாம் வந்து நீங்கள் கொஞ்சமாக வச்சுக்கணும். அப்போ தான் வந்து கிச்சன் வந்து ரொம்ப க்ளீனாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் என்னோடய சஜஷன். வந்து ரொம்ப அழகாக இருக்குது. இந்த ரூமுக்கு வந்து பார்த்திங்கன்னா இடமும் பிளேஸும் சேவ் ஆகுது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ.